கொட்டாவி ஏன் விடுறோம்? ஆக்சிஜன் லெவல் குறையினால தான் கொட்டாவி விடுறோம்னு நினச்சிக்கிறோம். ஆனால் ஸ்டடீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பிரெயின் ஹீட் ஆகுனா அதை கூல் பண்ண காற்று தேவைப்படுது. அதனால தான் கொட்டாவி விடுறோம். நம்ம ரொம்ப கொட்டாவி விடுறப்போ சம்டைம்ஸ் கண்ணு கூட கலங்கி தண்ணீரே வந்துடும். இது கூட நம்ம மண்டையில் உள்ள சூட்டை தணிக்க தான். நம்ம பிரெயின் ரொம்ப ஹீட் ஆகுனா நம்மளுக்கு ரொம்ப தூக்கமாக வரும். இப்படி தூக்கம் வராமல் இருக்க தான் நம்ம கொட்டாவி விடுறோம். பிரெயின் ஹீட்டை ரிடியூஸ் பண்ணி நம்மளை அலர்ட்டாக வச்சுக்க. இப்போ புரியுதா ஏன் நம்மளுக்கு ஃபீவராக இருக்கிறப்போ ரொம்ப தூங்குறோம், கொட்டாவி விடுறோன்னு?